ஐடியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். வீடியோ ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் போது என்னால் உங்களோடு பேச இயலவில்லை. காரணம் சரியான குளிர். இந்த குளிரோடு நான் வீடியோ பதிவு செய்ய உங்களோடு உரையாடி கொண்டு என்னால் பதிவு செய்ய இயலவில்லை. அதனால் நான் என்ன செய்தேன், பதிவு செய்த பிறகு என்னுடைய ரூம் ஸ்டுடியோவில் சென்று அமர்ந்து நான் இந்த ஆடியோ ரெக்கார்டிங் செய்த பிறகுதான் வீடியோ உங்களுக்கு பகிரப்படுகிறேன். நான் கனடாவில் சென்று 2 வாரம் கழித்து பார்க்கும் பொழுது தான் இந்த பனி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிக்குது. ஸோ குளிரும் கொஞ்சம் அதிகமாக இருந்துகிட்டே இருந்தது. அப்போ தான் நண்பர்கள் சொன்னாங்க, இனி நீங்கள் வந்த நேரம் நல்ல நேரம், ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் சரியான பனி பொழியக்கூடிய காலம். அப்போ நான் நினைத்தேன், சரி, இந்த பனிக்காலத்தை நம்ம அழகாக வீடியோ பதிவு செய்ய வேண்டும், நேயர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நானும் முடிவெடுத்தேன். நான் வசிக்கக்கூடிய அந்த தெருவினுடைய 4 முனைகள் நடந்து போகும்போது பார்க்குறப்ப ஒரு மனிதரை கூட பார்க்க இயலவில்லை. ஏன்னா எல்லாருமே வேலை, யாரும் வெளியே வர மாட்டாங்க. யாரும் வெளியில் பார்க்குறது அரிது. ஒரு சில நபர்கள் மட்டும் வெளியில் பார்க்க இயலும். ஆனால் இவ்வளோ நேரமாகி நம்ம பார்க்குறோம், ஒரு ஆள் கூட இல்லை. நான் மட்டும்தான் நடந்து சென்று கொண்டிருக்கிறேன். அது சரி, நல்லா அழகாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் வெள்ளையாக இருக்குது. இப்போ இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ இந்த பனிமழை இந்த காலத்தில் நான் நினைக்கிறேன் -5 இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த -5, -10, -20, -30, 35, 40 வரைக்கும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த ஒவ்வொரு காலநிலை இந்த பனிமழை அதிகமாக ஆக இவைகளை நான் வீடியோ பதிவு செய்து உங்களோடு பகிர ஆசைப்பட்டு இந்த பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா, இது ஒரு மெயின் சாலை. இது ஒரு நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி 100 ஃபீட் ரோடு மாதிரி, அதை விட அதிகமான அகலம் கொண்ட ரோடு. பார்த்திங்கன்னா, எங்கே பார்த்திங்கனாலும் அப்படியே பனிமழை பொழிந்து நிற்கிறது. எந்த நேரம்னு இல்லாமல் பனி பொழியும். சில நேரங்கள் பனிமழை பொழிகிறது ஸ்டாப் ஆகிடும். ஆனால் எங்கே பார்த்தாலும் பனி. இது உருகி போகிறதுக்கு கஷ்டம். இந்த காலங்கள், இந்த வின்டர் காலம் முடிய தான் இந்த கொட்டி கிடக்கக்கூடிய இந்த பனிகள் உருகி ஓட தண்ணியோடு சேர்ந்து போயிடும். ஆனால் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா கவர்மெண்ட், அந்த முனிசிபாலிட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, பனி ஒதுக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு கண்டெய்னர், ஒரு லாரி, ஒரு ஒதுக்கக்கூடிய, நம்ம ஊரில் ஜேசிபி மாதிரி இருக்காது, வேறு மாதிரி இருக்கக்கூடிய அந்த வண்டி வச்சு ஒதுக்குவாங்க. அப்படியே ஒதுக்கி கூட்டி ஒவ்வொரு இடத்துலையா கூட்டி போட்டிருப்பாங்க. அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் சரியான குளிர். ஆரம்பத்தில் நான் இங்கேருந்து போன டைமில் என்னால் இந்த குளிரை தாங்க முடியலை. ஒரு மாத காலம் ஆனப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, என்னால் தாங்கிக் கொள்ள இயன்றது. இந்த வண்டிகள் பார்த்திங்கன்னா, கார்கள், வாகனங்கள் எல்லாம் மிக ஸ்லோவாக தான், அதாவது நான் நினைக்கிறேன் அந்த கார் ஒரு 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் வந்திருக்கும். 20 இருக்காது, 10லேருந்து 20க்குள்ளால தான் இவங்க வண்டி ஓடி வருவாங்க. இது பார்த்திங்கன்னா, இப்போ -35, -35 அந்த காலம்தான் இது. அங்கே உள்ள வண்டிகளில் பார்த்திங்கன்னா, இந்த விண்டர் காலத்தில் ஒரு காருக்கு 8 டயர் வச்சுருப்பாங்க. இந்த விண்டர் காலத்தில் வேறு 4 டயர் மாற்றுவாங்க. மற்ற வெயில் காலத்தில் அந்த டயரை மாற்றி வைப்பாங்க. அப்படி
8 டயர் வச்சு மாற்றி தான் அந்த டயரை மாற்றி யூஸ் பண்ணுவாங்க. வின்டர் டைமில் அந்த டயரை யூஸ் பண்ணுவாங்க. இது நான் தங்கி இருக்கக்கூடிய அந்த பகுதி நான் இந்த இடத்துல தான் தங்கி இருக்கிறேன். இந்த பனியில் அப்படியே கொட்டும் பனியில் அப்படியே அழகாக ரசித்து கொண்டு நான் தங்கி இருக்கக்கூடிய என்னுடைய வீட்டினுள் நுழைகிறேன். இதுதான் நான் தங்கியிருக்கிற வீடு. எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து மாலை 4 மணி டைம். இந்த நேரம் வந்து அங்கு மாலை 4 மணி. இந்த நான் போட்டிருக்கக்கூடிய இந்த ஷொட்டர், ஸோ இந்த ஷொட்டர் இந்த கோட்டு போட்டோம்னா அவ்வளோ பெருசாக குளிராது. இந்த அளவுக்கு பனி கொட்டுற டைமில் குளிர் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பனி கொட்டிக்கிட்டு இருக்குன்னா ஜாலியாக இருக்கும், நல்லா இருக்கும், என்ஜாய் பண்ண முடியும். ஆனால் குளிர் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் இந்த கோட்டு போட்டுக்கிட்டோம்னா நமக்கு அவ்வளோவா தெரியாது. இந்த கோட்டு பார்த்திங்கன்னா கெனடியன் டாலர் வந்து $450. நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட 20,000 ரூபா. 450 டாலர். யா, பார்த்தீங்களா? என்னுடைய வீட்டினுள் நுழைகிறேன். நான் இங்கே தான் தங்கியிருக்கிறேன். பார்த்திங்கன்னா வீட்டில் 2 டோர் இருக்கும். பார்த்துங்க, முதல் டோரு 2 டோர் இல்லை, சாரி 3 டோர் இருக்கும். முதல் ஒரு டோரை திறந்து வச்சுருக்கேன், கிளாஸ் போட்ட டோரு. இதுக்கு அடுத்து கீ போட்டு அடுத்த டோரை திறக்கிறேன். அதையும் தாண்டி அது ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்கும், அதையும் தாண்டி அடுத்த டோர் திறப்பேன். அதுக்கடுத்து என்னுடைய ரூம் டோர் இருக்கும். அப்படி 1 2 3 டோர்கள் இருக்கும், 3 கதவுகள் இருக்கும். அப்போ தான் இந்த குளிர் வந்து நம்ம உள்ளே வந்து வராமல் இருக்கும். இப்படி தான் நான் நினைக்கிறேன். ஒரு முறை பார்த்திங்கன்னா இந்த கோட்டு இல்லாமல் நான் வெளியே போய் பார்த்தேன் குளிர் எப்படி இருக்கிறது. கோட் இல்லாமல் நம்மளால் தாங்க முடியுமா, தாங்க இயலுதா அப்படின்னு நான் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்தேன். நான் என்னுடைய ரூமுக்கு உள்ளே வந்துட்டேன். இதுதான் நான் தங்கியிருக்கிற ரூம், என்னுடைய வீடு. வீட்டினில் நுழைந்த பிறகுதான் லைட்டு போடுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா 3 டோர் பார்த்துருப்பீங்க நான் திறக்கும்போது. இப்போ நான் வந்து அந்த ஷொட்டரை, அதாவது நான் போட்டிருந்த கோட்டை கழட்டி போட்டுவிட்டு என்னால் இந்த குளிர் தாங்க முடியுமா என்று மறுநாள் காலை, இது அன்றைய தினம் இல்லை, அடுத்த நாள் காலை நான் வெளியில் இறங்கி பார்க்கிறேன். அடுத்த நாள் காலை கோட் இல்லாமல் வெளியே வந்தேன். ஆனால் சின்ன அந்த ஷொட்டர் போட்டிருக்கேன். அது ஒரு கொஞ்சம் கட்டியான கம்பளி மாதிரி செய்யப்பட்ட ஒரு ஷொட்டர் போட்டிருக்கேன். ஆனால் நல்ல குளிர், வேகமான காற்று வீசுகிறது. இந்த காற்று வீசினால் சரியான குளிர், நமக்கு நல்ல குளிராக இருக்கும். காற்று இல்லாமல் பனி பொழிந்து கொண்டு இருந்தால் குளிர் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்போ காற்று வீசி கொண்டிருக்கிறது, சரியான குளிர். ஒவ்வொரு வீட்டினுடைய முன்பகுதியில் அவர்களுக்கு நடந்து செல்வதற்கு தடையாக இருந்தாலோ, வாகனங்கள் பார்க் பண்ணுறதுக்கு தடையாக இருந்தாலோ, அந்த இடங்களில் இருக்கக்கூடிய அந்த பாதைகளில் உள்ள பனி இதையெல்லாம் மாற்றி ஒவ்வொரு இடத்துல கூட்டி போடுவாங்க. நடக்கும்போது அந்த பனியில் நடக்கக்கூடிய சவுண்டு கேட்குறது பார்த்தீங்களா? அதாவது சர்க்குன்ற அந்த சவுண்டு வருது. அது நல்ல அழகாக இருக்கும். அந்த நடக்க நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது. நல்லா ரசித்தேன். கனடாவினுடைய இந்த பனிக்காலம் மிக அழகானது. வேலை நேரங்கள் குறைக்கப்படும் இந்த பனிக்காலத்துல எல்லாம். அந்த இப்போ கனடாவில் பார்த்தீங்கன்னா, இது டொரண்டோவில் ஸ்காப்ரோ அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். நான் அங்கே தான் தங்கியிருந்தேன், அந்த ஊரில் தான் தங்கியிருக்கிறேன். அந்த அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா, யாருமே வெளியில் பார்க்க முடியல. நம்ம இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஷூட் பண்ணியும் ஒரு நபரை கூட நம்மளால் பார்க்க முடியவில்லை. நான் மட்டும்தான் இதை வீடியோ எடுப்பதற்காக வெளியே தெரிந்து கொண்டிருந்தேன்.
எல்லாருமே காரில் வருவாங்க, காரில் போவாங்க, இவ்வளவுதான். மீண்டும் நான் வெளியே போய் அடுத்து திருப்பி என்னால் தாங்க இயலாமல் போச்சு, சரியான குளிர். ஓகே, நம்ம நிறைய வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேலும் நிறைய விதவிதமான கனடாவினுடைய விதவிதமான வீடியோக்களுடன் உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். உங்களுடைய சிவகுமார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.